Hi guys, todayக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருந்தாங்க கேக் கட்டிங் டெம்ப்ளேட். ஸோ கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரஃபாக ஒரு பேப்பரில் ஹேண்ட் ஸ்கெச் பண்ணி சென்ட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் அதை 3D மாடலாக வந்து கன்வெர்ட் பண்ணிவிட்டு ஸோ இப்போ 3D பிரிண்டிங் வந்து இப்போ ரன் ஆகிட்டு இருக்கு. சேம் லைக் தட் உங்களுக்கும் இதே மாதிரி கஸ்டமைஸ் ப்ராடக்ட்ஸ் நீட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேக் கட்டிங் டெம்ப்ளேட். ஸோ இதை வந்து நான் எப்படி டிசைன் பண்ணியிருக்கேன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதோட எட்ஜஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 75 டிகிரி வச்சு நான் வந்து ஷார்ப்பாக வந்து இந்த எட்ஜஸ் எல்லாமே நான் டிசைன் பண்ணியிருக்கேன். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெம்ப்ளேட்டை வந்து நம்ம கேக் மேலே வச்சு நம்ம ஜஸ்ட் வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும். ஸோ இந்த டெம்ப்ளேட்டில் இருக்க ஷேப்ஸ் எல்லாமே வந்து நமக்கு அந்த கேக் மேலே வந்து இம்ப்ரெஷன்ஸாக வந்து ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் நைஃப் எடுத்து நீங்கள் கேக்கை வந்து நீங்கள் ஈக்குவல் சைஸஸாக வந்து நீங்கள் கேக் பீசஸை வந்து நீங்கள் கட் பண்ணிக்கலாம்.